மிகப்பெரிய காம்பவுண்டுக்குள்ளே 2-3 பங்களா இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவங்கள டெம்ப் பண்ணுறது, ஆனால் ரிஸ்க்கு, செம்ம ரிஸ்க்கு. கண்டிப்பாக ஒரு பேய் இருக்குது ப்ரோ. அப்போ அவங்க இறந்து போன இடத்துக்கு போனால் ஒரு மிகப்பெரிய காடுகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அபேண்டன் பில்டிங்கை வாசு ப்ரோ டீமோட கௌதம் கூட போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருக்காரு. அங்கே நடந்த இந்த பயங்கரமான நிகழ்வுகள் அவங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தரப்போகுது. ரொம்ப நேரமா இந்த இடத்துக்கு வர அங்க இருக்கிற காடுகளுக்கு நடுவில் போயிட்டு இருக்காங்க. அங்க கேட்ட வினோதமான சத்தங்கள் ரொம்பவே அதிர்ச்சியை தருது. தெரியல ப்ரோ, இங்கே பாருங்க, யாரோ கூட்டம் மாதிரி இருந்தது தானே, கிளியரா கேட்குது ப்ரோ. இன்னும் கேட்டுட்டு தான் ப்ரோ இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க வந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸில் ஒரு பொண்ணு இங்கே ஒரு விபத்தில் இறந்து போனதும், அந்த பொண்ணை லவ் பண்ண பையனும் இங்கே இருக்கிற இந்த அபேண்டன் பில்டிங்கில் சூசைட் பண்ணிக்கிட்டதா அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடத்த ரொம்ப நேரமாக அந்த காடுகளுக்கு நடுவில் ரிஸ்க் எடுத்து தேடி போயிட்டு இருக்காங்க. கடைசியில் ஒரு வழியாக அந்த பில்டிங் கிட்ட வந்துடுறாங்க. இது ரொம்ப பெருசு கைஸ், வார்த்தை கிடையாது, அவ்வளோ பெருசு. உள்ளே வர என்ட்ரன்ஸே அதில் ஒரு பில்டிங் இப்போ நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். பில்டிங்கோட ஒரு கால்வாசி தான். இந்த மாதிரி பல பில்டிங்ஸ் இங்கே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப கொடூரமான இடம்னு நினைக்கிறேன். அந்த பில்டிங்கை சுற்றி மிகப்பெரிய இடத்த பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியானதும், இங்கே கண்டிப்பாக நிறைய பேய்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு வாசு ப்ரோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த இடம் ரொம்பவே பெரிய இடம்ன்றதுனால இங்கே ஒரு நாள் தனியாக இன்னொரு தடவை வந்தாகணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒருவித பயத்தோடைய உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே பாலடைஞ்ச நிலைமையில பில்டிங்கை பார்க்கவே ரொம்பவே ரிஸ்கியாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய தீ விபத்தில் செவறுகள்லாம் கருகி போன மாதிரி இருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை தருது. கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த சத்தம் கேட்டதும் எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. இது இப்போதான் நடக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இப்போதான் கேமராவில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆளுகள் யாராவது இருக்க வாய்ப்பு இருக்குமோன்னு ஒரு பயத்தில் ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த மிகப்பெரிய இடத்துல நடக்கிற இந்த அமானுஷமான சம்பவங்கள் ரொம்பவே பயத்தில் ஒரே வைக்குது. எல்லோ கலர் செடிக்கு கீழே ஒழுங்கு எழுந்து போகுது. இது பரவாயில்ல தானே. அவங்க கீழே இருக்கிற இடங்களை பார்த்துட்டு இருக்கிறப்ப அங்கே கவனிச்ச இந்த விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியை தருது. பாம்பு சட்டை ப்ரோ, செம்ம பெரிய பாம்பு. இதெல்லாம் வந்து நம்ம மாட்டி இருந்தோம்னா என்ன ஆயிருக்கு? 10 அடி இருக்கும் ப்ரோ. இது ரொம்பவே பயத்தோட மற்ற இடங்களை பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த மிரள வைக்கிற கொடூரமான சத்தம் கேட்டதும் மிரண்டுடுறாங்க. ரெட்லன்னு தெரியுதா? பேசுறாங்க, கோவத்தோட இருக்க மாதிரி இருக்குல்ல. பயங்கர பாலடைஞ்ச நிலைமையில இடமே உடஞ்சு போய் ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கு. அங்க இருக்கிற கெமிக்கல் பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அகைன் அந்த பயங்கரமான சத்தம் அவங்கள ரொம்பவே பதற வைக்குது. கெமிக்கல்யா? இது ரூம் சேஃப்ல வெளியே உணர முடியுது ப்ரோ. இங்கே வேணாம் ப்ரோ, போகலாம். ரொம்ப சென்சிட்டிவான இடமா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே யாரோ அவங்கள சுற்றி வர நடக்கிற சத்தங்கள் கேட்க 3 பேருமே ஒரு வித பயத்தில் இருக்காங்க. நம்ம கிட்ட அப்படியே நோக்கி நடந்து வர்றது வந்து நம்மளால உணர முடியுது. இந்த அங்கே ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப அகெயின் ஒரு பாம்பு தோல் இருக்கிறத கவனித்ததும் ரொம்பவே பதட்டமாகறாங்க. நிறைய பாம்பு இருக்குது. இதுதான் நான் இப்போ காமிச்சேன். அதுக்குள்ளே அங்கே ஒன்று. அந்த இடத்துல கேட்குற சின்ன சின்ன சத்தங்களும் அந்த இரவு நேரத்தில் ரொம்பவே பதற வைக்குது. ரொம்பவே குறுகலான ஒரு வழியில் போயிட்டு இருக்கிறப்ப அங்கே கேட்ட இந்த சத்தம் வேற லெவலில் பயத்தை கொடுக்குது. ஒரே சவுண்டு தான் ஃபாலோ பண்ணிகிட்டே வருது. இது நம்மளை கிளியராக ஃபாலோ பண்ணுறது, கிளியராக தெரியும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நிறுத்திட்டு வரும். கௌதம் ப்ரோ இந்த இடம் ரொம்பவே ரிஸ்கியாக இருக்கிறதுனால சீக்கிரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்காரு. ரொம்பவே குழப்பமான நிலைமையில எல்லாருமே இருக்காங்க. அவங்க வந்த வழியில் நிறைய அமானுஷமான சத்தங்கள் கேட்க ரொம்பவே பதட்டமாகறாங்க. மனுஷன் வந்து காக்கா மாதிரி கத்தினா இப்போ இருக்கும். பக்கத்தில் கேட்டது எனக்கு. கௌதம் ப்ரோ கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறப்ப அவங்கள சுற்றி வர கேட்ட சத்தங்கள் அவங்கள ரொம்பவே மிரள வைக்குது. எங்களை பின்தொடர்றது ஆன்மாவாக இருந்தீங்கன்னா எங்களுக்கு எதாவது மறுபடியும் செய்கை கொடுக்க முடியுமா?
ஆல்ரெடி ரொம்பவே பயந்த நிலைமையில பேசிட்டு இருக்கிறப்ப மேலும் கேட்ட இந்த வினோதமான சத்தங்கள் அவங்கள மேலும் உறை வைக்குது. ரொம்ப க்ளோஸாக வந்துருச்சு. கொஞ்ச நேரம் இந்த சத்தங்களை கவனிச்சுட்டு அங்கே இருக்கிற மற்ற இடங்களை பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் இந்த பதற வைக்கிற சம்பவம் நடக்குது. ஒயர் போன இடம் தானே பார்த்து. கரெக்டு இங்கே வாங்க. ஒயர்லாம் எரிஞ்சிருக்கு. அந்த மேலே அந்த கார்னர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் போகல, அந்த வழி ஃபுல்லாக. இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே ஆள் எடுக்கிற மாதிரி தெரியல. அங்கே நிறைய அமானுஷமான சத்தங்கள் கேட்டதும் கௌதம் ப்ரோ அந்த சத்தம் வந்த இடத்துக்கு போய் பார்க்குறப்ப நீங்கள் திரும்பிட்டு போனீங்களோ உடனே இங்கே தெரியுது. இந்த அளவுக்கு உருங்குற வாய்ஸ் கேட்குது. அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஏகப்பட்ட நிகழ்வுகள் அங்கே நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்தாலும் சமாளிச்சிடலான்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட போயிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல கேட்ட இந்த பயங்கரமான சத்தம் வேற லெவல் பயத்தை கொடுக்குது. கோஸ்ட் ஹண்டர்ஸோட பில்டிங்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கும். எலக்ட்ரிக்கலி ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்கு. அங்கே கேட்ட மைன்யூட்டான சத்தங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே உடனே கேட்ட வேற ஒரு பயங்கரமான சத்தம் இன்னுமே அவங்களுக்கு ரொம்பவே குழப்பமான ஒரு சிந்தனையை தருது. வேற ஏதோ ஒரு பேய் இது சம்திங். ரொம்பவே அதிர்ச்சியோட என்னவா இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. அங்கே நடக்கிற சத்தங்கள் அவங்கள பின்தொடர்ந்து வந்ததும் சீக்கிரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க இறந்து போனது இந்த பில்டிங் கிடையாது. அப்போ அவங்க இறந்து போன இடத்துக்கு போனால் நாங்கள் உள்ளே வரதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரொம்பவே கடுப்பில் வாசு ப்ரோ பேசிட்டு இருக்கிறப்ப அங்கே கேட்ட இந்த அழுகை குரல் ரொம்பவே மிரள வைக்குது. உன் காதலியை நீ தான் கொண்டுட்டியாடா? அங்கே இருக்கிற ஊர் மக்கள் அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்கிற விஷயங்களோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு சத்தங்களும் அந்த இடத்துலேருந்து திரும்ப வராததுனால ஒரு குழப்பமான ஒரு மனநிலைமையில் இருக்காங்க. அவங்க வந்த வழியில் பின்னாடி ஒரு உருவம் எட்டி பார்த்த மாதிரி இருந்ததும் 3 பேருமே மிரண்டு போகிறாங்க. அங்கே கேட்ட இந்த வினோதமான சத்தம் அவங்கள ரொம்பவே பதற வைக்குது. அதான் நம்ம பயன்படுத்த நினச்சிருக்கலாம். வர வச்சு நம்ம போட கட்டுறோம். சேஃபாக இருங்க, தனியாக போயிடாதீங்க. ரொம்பவே மிரண்டு போன 3 பேரும் அங்கேருந்து வேகமாக வெளியில் வந்ததும் வாசு ப்ரோ பேச ட்ரை பண்ணுறாரு. அப்போ அங்கே யாரோ நடக்கிற சத்தம் அவங்கள ரொம்பவே மிரள வைக்குது. உன்னை வந்து நான் கஷ்டப்படுத்தி இருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோ. ஃபுட் பிரிண்ட் கேட்குது. மேலே நடக்கிற மாதிரி இருக்குது. மேலே போய் பார்ப்போமா? டம்மு நடக்கிற மாதிரி இருக்கு. லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மேல் ஃப்ளோருக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு நடந்த இந்த சம்பவங்கள் ரொம்பவே மறக்க முடியாத ஒரு இரவாக இருக்க போகுது. அங்கே நைட் விஷனில் கேப்சர் ஆன இந்த சம்பவங்கள் ரொம்பவே மிரள வைக்குது. அதனால் நைட் விஷனில் ஷூட் பண்ணுறோம். சேஃபாகவும் இருக்கணும், இந்த கேமராவும் ஹேண்டில் பண்ணணும். என்ன நடக்குதுங்களா இதை பார்த்தீங்களா? ப்ரோ இங்கே அங்கே ஒரு உருவத்தை பார்த்ததும் ரொம்பவே பதட்டமானாலும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக அங்கே இருக்கிற இடங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மேலே வந்து நம்ம பேசுகிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. இவ்வளோ பள்ளம் இருக்குது. கீழே விழுந்தோன்னா கன்ஃபார்மாக டெத்து தான். கன்ஃபார்மாக கீழே விழுந்தோம். அது நம்ம இந்த இடத்துல நம்ம லைட்டும் அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. கண்ணுக்கு தெரியாத இடத்துல காலே வைக்காது. அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு நேர் எதிரில் ஒரு உருவத்தை பார்த்ததும் 3 பேருமே வேற லெவலில் மிரண்டுடுறாங்க. இந்த இடத்துல நிற்கிறது ரிஸ்க்கு. தெளிவாக பார்த்துட்டோம். ஒரு பாயிண்ட்ல அந்த உருவம் ரொம்பவே வேகமாக அவங்க பக்கத்தில் வர ஆரம்பித்ததும் ரொம்பவே ரிஸ்கியாக இருக்குன்னு கீழே போக ஆரம்பிச்சிடுறாங்க. வளையுது. பக்கத்தில் வருது. லைட்டாக இப்போ தான் பார்த்தேன்.
லைஃப்பில் இப்படி ஒரு கோஸ்ட் நீங்கள் கேப்சர் பண்ண மாட்டீங்க. பார்த்து அப்படியே என் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே வந்ததும் அங்கே கேப்சர் பண்ண இந்த உருவம் அவங்கள ரொம்பவே மிரள வைக்குது. அங்கே பாருங்க நைட் விஷன் அங்கடிங்க. நைட் விஷன் எடுக்க போகிறாங்க. அங்கே நடந்த சம்பவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்ப அகைன் கேட்ட இந்த கொடூரமான சத்தம் ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து அந்த இடத்துல நிற்கிறா. அந்த இடத்துல அங்கே இருக்கிற இன்னொரு பில்டிங்கை பார்க்கலான்னு அங்கே போக ஆரம்பிக்கிறப்ப ரொம்பவே வேகமாக வெளியில் போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க கவனித்த இந்த வினோதமான விஷயம் ரொம்பவே அதிர வைக்குது. அந்த உருவம் போன இடத்துக்கு பின்தொடர்ந்து போகிறாங்க. அங்கே ரொம்பவே மிரண்டு போகிற சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. சொல்லுங்க சவுண்டு. அது கார்னர். ஐயோ கேமராவில் தெரிஞ்சு தொலை முடியுது. தெரியுதா? அதுதான் நான் சொல்கிறேன். அங்கே இருக்கிற இடங்களை பார்த்துட்டு இருக்கிறப்ப அங்கே கேட்ட வினோதமான ஒரு கத்துற சத்தம் அந்த இரவு நேரத்தில் வேற லெவல் பயத்தை கொடுக்குது. கேப்சர் ஆயிடுச்சு. அதான் காமெடியே. பயங்கர பாலடைஞ்ச நிலைமையில அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்றதே ரொம்பவே ஆபத்தான விஷயமா இருக்கு. அங்க நிறைய விடற சத்தங்கள்லாம் கேட்க பயங்கர அதிர்ச்சியோட அந்த இடங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே மேலே இருக்கிற இடங்கள்லேருந்து ஒரு வினோதமான நடக்கிற சத்தங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய மரக்கட்டைகள்லாம் கீழே விட ஆரம்பித்ததும் பயங்கர அதிர்ச்சியோட மேலே போக ஆரம்பிக்கிறப்ப வாசு ப்ரோ மட்டும் தனியா மேல போய் பார்க்கறாரு. அங்க நடக்க போற சம்பவங்கள் அவங்கள ரொம்பவே மிரள வைக்க போகுது. தூக்கி போடுற மாதிரி தெரியுது. என்னது பார்த்துட்டியா? போது போயிடுச்சு. ரொம்பவே எக்ஸ்ட்ரீமான ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்க ஆரம்பித்ததும் அங்கேருந்து ரொம்பவே வேகமாக வெளியில் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வாசு ப்ரோ இன்னொரு தடவை இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இந்த இடத்துல முடிக்கிறாங்க. இது வரைக்கும் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ண இடத்துலையே மிகப்பெரிய இடமா இருந்த இந்த பாலடைஞ்ச பில்டிங்கில் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. கிளியராக அந்த பயங்கரமான ஒரு உருவத்தை கேப்சர் பண்ணதோட ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாகவும் இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு மிரட்டலான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் from Trendy Thagaval signing off.